ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cadbury ஐஸ்கிரீம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். Cadburyயில் ஐஸ்கிரீமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு Cadbury சாக்லேட்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து எனக்கு ஃபேவரட்டான சாக்லேட் எது அப்படின்னு கேட்டாலே வந்து நான் Cadbury அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபெரர் ரோச்சர் பிடிக்கும், கிட்கேட் பிடிக்கும் அப்படின்வாங்க. பட் எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா Cadbury தான் பிடிக்கும். அது Cadbury எந்த ஃப்ளேவர் இருந்தாலும் பரவாயில்ல, Cadbury அப்படின்னு போட்டிருந்தாலே எனக்கு வந்து அதை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ இந்த Cadbury ஐஸ்கிரீம் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச 2 பேர் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக வந்து மக்கள் மிரக்கல் நாகராஜ் வந்து சேனலில் போட்டிருக்காரு. அவர் எப்படி போட்டிருக்காரு, என்ன சொல்லியிருக்கான்றதை பார்ப்போம். Cadbury ஐஸ்கிரீம் அவங்களோட நியூ ப்ராடக்டான ஐஸ்கிரீம் வந்து மீஷோவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் வாங்கி டெஸ்ட் பண்ண போகிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது வாங்க சின்னதாக ரிவ்யூ பார்ப்போம். ஸோ பேக்கெட் வந்து எப்படி இந்த Cadbury டைப்லாம் வந்து பேக்கெட் பண்ணி பண்ணுறோம் அதே பர்பிள் அண்ட் ஒயிட் கலரில் பண்ணியிருக்காங்க. கவரே நல்லா இருக்கு. பர்பிள் கலர் நார்மல் சாக்கோபார் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வந்து கண்டிப்பாக டிஃபரெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஸ்டைலை பார்த்தா மெக்னம் மாதிரி தான் இருக்குது. மேலே அந்த கோட்டை கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து டைரி மில்கில் செஞ்சுருக்காங்க. அது நல்லா தெரியும். உள்ளேயே சாக்லேட் இருக்குங்களா? நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், Cadbury சாப்பிட்றோம். பட் நம்மளுக்கு அப்பப்போ காட்டுறாரு. நம்மளுக்கு அப்பப்போ காட்டுறாரு. ஓகே, இப்போ நம்ம டாப் டக்கர் கண்ணை அவர் போட்டிருக்காரு. ரொம்ப பிடிக்கும். அதுவும் சாக்லேட்டில் ஐஸ்கிரீம் செஞ்சு பிடிக்காம இருக்கும். நம்ம மக்கள் மிரக்கல் விஜய் நாகராஜ் ஒரு ஷார்ட் போட்டிருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா மில்கி ஒரு ஐஸ்கிரீம் வந்து போட்டிருந்தோம். நம்மளாம் சக்குன்னு போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து இப்படி இருக்கிற ஒரு முடி பிடிச்சா உண்மையிலேயே வந்து அருமையாகவே இருந்துச்சு. ஒரு மெக்னோ ஐஸ்கிரீம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. அவங்க சாக்லேட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கோட்டிங்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருந்துச்சு. அவங்களுக்கு லவர்ஸ்க்கு கண்டிப்பாக ஐஸ்கிரீம் பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்க, போய் வாங்கி என்ஜாய் பண்ணுங்க ஐஸ்கிரீமை. வாங்கியிருக்காரு. பட் எங்கே வாங்கினார் அந்த பை பார்த்து தெரியல இருக்கு எங்கே வாங்கியிருக்காரு அப்படின்ட்டு. எனக்கே தெரியல இது எந்த இடத்துல விற்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் விற்பாங்களா இல்லை வேற எங்கேயாவது விற்பாங்களா, மாலில் விற்பாங்களா எனக்கு தெரியல. ஆயிடுச்சு, நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். எனக்கு வந்து இது எங்கே விற்கிதுன்னு தெரியல. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு கடையாக ஏறி பார்ப்போம். ஸோ எங்கே அதை விற்கிறாங்களோ நம்ம டக்குன்னு வாங்கிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம வெளியே போயிட்டு எந்த கடையில் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ லெட்ஸ் கோ. ஃபேமிலி மட்டும் தான் நான் ஃபஸ்ட்டு போனேன். ஏன்னா அங்கே தான் வெளிநாட்டு ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே அங்கே தான் விற்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தா இந்த ஐஸ்கிரீமை என் கண்ணிலே படலை. மற்ற எல்லா வெளிநாட்டு ஐஸ்கிரீமும் அந்த இடத்துல இருக்குது. அப்படியே அது பக்கத்தில் அக்கௌண்ட் மார்ட்டில் போய் பார்த்தேன். Cadbury ஐஸ்கிரீம் இருக்கிறதுக்கான ஒரு அடையாளமும் அந்த இடத்துல இல்லை. காய்ஸ் எல்லாருக்கும் தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம நேரம் என்ன பண்ணுவோம், KK7 வந்து போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம பார்ப்போம், இருக்கும்னு நினைக்கிறேன். KKல பார்ப்போம். இல்லை, ஆனால் இங்கே ஃபோட்டோவில் இருக்குது. ஆனால் அப்புறம் 7-Eleven போய் பார்த்தேன். அங்கேயும் இதே பிரச்சனை தாங்க. எல்லா ஐஸ்கிரீமும் இருக்குது. பட் நான் வாங்க வந்த அந்த Cadbury ஐஸ்கிரீம் மட்டும் என் கண்ணில் படலை. நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், இல்லை. KKல பார்த்தேன், 7-Eleven பார்த்தேன், இல்லை. அக்கௌண்ட் மார்ட்டில் பார்த்தேன், இல்லை. இப்போ எனக்கு இருக்கிறதே 2 சாய்ஸ் தான். அங்கே இருக்கான்னு போய் பார்ப்போம். ஓகேவா? இது ஸ்டாக் முடிஞ்சா இல்லை இன்னும் எதுவும் வரலையா அப்படின்னு தெரில. இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிடி மட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம். அங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். காய்ஸ் ஐஸ்கிரீம் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. எல்லாமே இருக்குது, ஆக்சுவலாக எல்லாமே இருக்குது. Cadbury மட்டும் இல்லை. காய்ஸ் இங்கேயும் இல்லை. இதுக்கப்புறம் நான் போகிறது ஒரே ஒரு சாய்ஸ் தான். அங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். செத்தியா ப்ரைஸில் போய் பார்த்தேன். அங்கேயும் இதே தாங்க நடந்துச்சு. எல்லா ஐஸ்கிரீமும் இருக்குங்க, எல்லா ஐஸ்கிரீமும் இருக்குது. அந்த Cadbury ஐஸ்கிரீம் மட்டும் காணும் அந்த இடத்துல. ஆனால் ஃபோட்டோலாம் இங்கேயும் போட்டுருந்துச்சு. ஆக்சுவலாக காய்ஸ் அதோட முடிஞ்சிச்சு. பட் கடைசியாக ஒரே ஒரு ட்ரை 99ல் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். அதுதான் கடைசி. அங்கே இருக்கா இல்லைன்னு பார்ப்போம். தெரிஞ்சு இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அங்கே மட்டும் இருக்க பார்ப்போது இருக்க பார்ப்போம். 99லும் போய் பார்த்தேன். அங்கே போகிறப்ப எனக்கு நம்பிக்கையே இல்லை. போய் பார்த்தா அங்கேயும் இதே பிரச்சனை தான். அந்த Cadbury ஐஸ்கிரீமும் அந்த இடத்துல இல்லை. காய்ஸ் என்னோட கடைசி ஹோப்பு இந்த 2 வழி கடை தான். இங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். வந்துருச்சுங்க. ஒரே ஒரு வாட்டி இங்கே போய் பார்த்துருவோம் அப்படின்னு தான் இருக்குது. இருக்காதான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கேயுமே இல்லை. இங்கே மட்டும் இருக்க போகுது. இங்கேயும் இல்லை. அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. அவ்வளோதான் கைஸ், எந்த இடத்துலையுமே இல்லை. இந்த vlog வந்து இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. ஸோ எங்கே கிடைக்கும்னு எனக்கே தெரியல. இது கிடைச்சாதான் இந்த வீடியோட எடிட்டிங் என்ன முடியும். அது வேறு இடமா இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது கண்டுபிடிச்சி நான் வெளியவும் சரி எங்கேயாவது இருந்தாலும் இந்த vlog நான் முடிச்சிடுறேன் எப்படியாவது. ஓகேவா? வெளியே எங்கேயாவது போய் பார்த்து லைக் வாங்கி இந்த vlog எப்படியாவது முடிச்சிருவோம்.
ஹாய் காய்ஸ். ஸோ 1 வீக் அப்புறம் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். உண்மையாகவே 1 வீக் தாங்க ஆச்சு. ஏன்னா இந்த கெட்பெரி வந்து இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இன்றைக்கி நான் போய் செக் பண்ண போகிறேன். ஓகேவா காய்ஸ்? இப்போ நேராக நான் ஃபேமிலி மட்டும் தான் போகிறேன். அங்கே தான் இருக்குன்னு பார்க்குறேன். நம்ம பார்ப்போம். ஓகே காய்ஸ், இங்கே தான் இருக்குது. கிடைக்காதுன்னு நினச்சேன். எப்படியோ கிடச்சிருச்சு. நம்ம வாங்கிடுவோம் டக்குன்னு. காய்ஸ் எப்படியோ வாங்கியாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து ஃபேமிலி மார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து இதோட விலை பார்த்தீங்கன்னா 5 வள்ளி 90 காசு. நான் ஃபேமிலி மார்ட்டில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 5 வள்ளி 90 காசு. லிட்ரலி வந்து மெக்னம் ஐஸ்கிரீம் அளவுக்கு இது இருக்குது. ஸோ பாருங்கள், டெய்ரி மில்க். அதான் இவ்வளோ பெருசே வந்து நம்ம சாக்லேட் பார்த்து பழகிட்டோம். பட் வந்து ஐஸ்கிரீமில் பார்க்கும்போது புதுசாக தான் இருக்குது. சரி நான் பிரிக்குமே பாருங்கள், உடஞ்சிருக்கு. இந்த சாக்லேட்டோட பாதி வந்துருச்சு. இந்த கெட்பெரியோட சாக்லேட் அந்த சின்ன பேக்கெட் இருக்கும்ல, அது மட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஸோ பாருங்க, பிளெயினாக இருக்கு. இது வந்து லைட் மெக்னம் ஐஸ்கிரீமை விட சைஸ் கொஞ்சம் சின்னதுன்ற மாதிரி இருக்கு. பட் வந்து எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உள்ள கேரமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியே வந்து அந்த கெட்பெரி, அதுக்கப்புறம் உள்ளே வந்து வெண்ணிலா இருக்குது, அதுக்கப்புறம் உள்ளே வந்து கேரமல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. இல்லை உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கெட்பெரி தான் இருக்குது. எனக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீலே இல்லை. எனக்கு வந்து ஒரு கெட்பெரி சாக்லேட் மேலே வந்து ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் வேறு மாதிரி இருக்கும். அது ஐஸ்கிரீம்னு வரும்போது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஐஸ்கிரீம் ஃபீல்ன்றதை விட இது வந்து கெட்பெரி மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே கெட்பெரி சாக்லேட்டில் வந்து ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி பியூராக அந்த கெட்பெரி ஃபீல் அப்படியே இருக்குது இதில். இது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்பெரி சாக்லேட் தான். அது வாங்கி கொஞ்சம் லேட் ஆச்சா, அதான் உருக்க ஆரம்பிச்சிச்சு. வ்ளாகுன்றனால நான் சீக்கிரமாக சாப்பிட்றேன். ஆனால் நான் உண்மையாக எப்படி சாப்பிட மாட்டேன். நான் வந்து உண்மையாக நல்லா இருந்தால் நல்லா ரசித்து சாப்பிடுவேன். பட் வந்து வ்ளாக் போய்கிட்டு இருக்கு, அது வந்து கரைஞ்சி ஊற்றிடுச்சுன்னா அப்புறம் வீடியோவை நாசமாக போயிடுன்றனால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக சாப்பிட பார்க்குறேன். எப்படியோ சாப்பிட்டு முடிச்சோன்னா அந்த கெட்பெரி லோகோ இருக்குது குச்சியில். ஓகே கைஸ், உண்மையாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன அப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட்டோட அந்த கெட்பெரி சாக்லேட்டோட ஃபீல் அப்படியே வந்து இது இருக்குது. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன வேலை தான் கொஞ்சம் அதிகம். அவங்க வந்து நேராக 6 வழியினே போட்டிருக்கலாம். ஆனால் நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக 5 வழி 90 காசு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது டெய்லி நான் வாங்கி சாப்பிடுங்கன்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஒன்ஸ் எப்படியாவது ட்ரை பண்ணுற அளவுக்கு இது வந்து ஒர்த்து தான். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு இந்த வீடியோ வந்து விஜய் நாகராஜோ டாப் கண்ணாவும் தான் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணலை. நானாகவே பார்த்து இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ட்ரை பண்ணேன். ஸோ அடுத்து வந்து எனக்கும் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஏதாவது வந்து ஒரு வ்ளாக் பண்ணணும்னு ஒரு ஆசை. பட் வந்து அன்றைக்கி தான் கேள்விப்பட்டேன், டபுள் பீட் சுவிங்கம் வச்சு ஒரு ஐஸ்கிரீம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஸோ அது நம்ம ஏரியாவில் வந்துருச்சுன்னா அதுவும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகே காய்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப இடத்துல கிடைக்கல, ஏதோ லக்குன்றனால கிடச்சிருக்கு. நான் சும்மா சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஆனால் கிடச்சிருச்சு. ஸோ காய்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஓகேவா? தொடர்ந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அதோட பாய் காய்ஸ்.